ஹாய் ஹலோ வணக்கம், வெல்கம் டு காஷ். எல்லாரும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கீங்கன்ற பாசிட்டிவ் நோட்டோட இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஒரு சீக்ரெட் ரெசிபி ஷேர் பண்ண போகிறேன். அது வந்து எங்கள் பாட்டியோட ரெசிபி தான். எங்கள் ஃபேமிலியில் யாருக்காவது கோல்டோ காஃபோ வந்துச்சுன்னா உடனே எங்கள் பாட்டி வந்து கடகடன் போய் கிச்சனில் போய் ஒரு மேஜிக் ரெசிபி ஒன்று செஞ்சு கொடுத்துருவாங்க. அதை நாங்கள் சாப்பிட்டாலே எங்களுக்கு வந்து அந்த கோல்லேருந்து காஃப்லேருந்து கொஞ்சம் பெட்டராக நாங்கள் ஃபீல் பண்ணுவோம். ஸோ இந்த மேஜிக்கலான சீக்ரெட் ரெசிபியை இந்த பேண்டமிக் சுச்சுவேஷனில் உங்கள் எல்லார்கிட்டையும் நான் ஷேர் பண்ணுறது நினச்சி பெருமையாகவும் ஹாப்பியாகவும் ஃபீல் பண்ணுறேன். இந்த சீக்ரெட் ரெசிபி பேர் வந்து தேங்காய் மிளகு உருண்டை. ஜென்ரலாக நம்ம யாருக்காவது கோல்டோ காஃபோ வந்துச்சுன்னா உடனே நம்ம அம்மாவோ நம்ம பாட்டியோ வந்து மிளகு சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு உணவை வந்து நம்மளுக்கு தருவாங்க. அது நம்ம சாப்பிட்டோன்னா அந்த சளியிலிருந்தும் அந்த இருமல்லிருந்தும் நமக்கு வந்து ஈஸியாக வந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதே கான்செப்ட் தான் இங்கேயும். முதல்ல இந்த தேங்காய் மிளகு உருண்டைக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்ன்ற நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஆப்வியஸ்லி மிளகு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் செய்ய போகிறேன், அதனால நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் அதிகமாக செய்யணும்னு ஆசைப்படுறவங்க கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கலாம். 2 இன்ச் சுக்கு எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய். இதில் ஹைலைட்டே இந்த நல்லெண்ணெய் தான். நல்லெண்ணெயில் தான் இந்த டிஷ்ஷவே நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் வந்து நல்லெண்ணெய் தான். நல்லெண்ணெயில் இதை ப்ரிப்பேர் பண்ணுறதுனால இன்னுமே என்ன சொல்கிறது ஆடட் அட்வான்டேஜ் தான் இந்த ரெசிபிக்கு. துருவின தேங்காய் வந்து ஒரு 3/4 கப் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு கப்பில் அதே மெஷர்மெண்ட்டில் 1 கப் வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் மெஷர் பண்ணி தேங்காய் எடுக்கிறீங்களோ அதே கப் மெஷர்மெண்ட்டில் கொஞ்சம் 1/4 மெஷர்மெண்ட் அதிகமாக எடுத்துக்கோங்க. 3/4 கப் தேங்காய், 1 கப் வெல்லம். இல்லை நீங்கள் இன்னுமே ஸ்வீட் அதிகமாக வேணும்னு ஆசைப்படுறவங்க இன்னும் கூட எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். அது உங்களோட விருப்பத்தை பொறுத்து இருக்கு. முதல்ல நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த மிளகையும் சுக்கையும் வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து பவுடர் பண்ணிக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் எடுத்து வச்சுருக்க மிளகையும் சுக்கையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கோங்க. இப்போது ஸ்டவ் பற்ற வச்சு நம்ம சுக்கையும் மிளகையும் ட்ரை ரோஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா தீஞ்சு போயிடும். நம்ம எடுத்து வச்சுக்கிற சுக்கு, அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகு, இது 2 ஆட் பண்ணியாச்சு. நல்லா இதில் வறுக்கும் போதே ஒரு நல்ல வாசம் வரும். அந்த வாசம் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. போட்டோன்னே வாசனை தெரியாது. நல்லா வறுப்பட்டக்கப்புறம் நல்ல ஒரு வாசம் வரும். அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணுங்க. அதே மாதிரி மிளகு வறுக்கும் போது பட்டுன்னு வடிக்கும். பயந்துட வேண்டாம். அதை பார்த்து நீங்கள் வாட்டுக்கு இந்த மாதிரி கிளறிட்டே இருங்க. சுக்கோட வாசமும் மிளகோட வாசமும் நல்லா வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து இதை ஆஃப் பண்ணிடலாம். வறுத்தது இந்த மாதிரி பிளேட்டில் போட்டு கம்ப்ளீட்டாக ஆற வச்சுருங்க. ஆற வச்சக்கப்புறம் தான் நம்ம வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ண போகிறோம். ஸோ இது நல்லா ஆறட்டும். இது நல்லா இப்போ ஆறிடுச்சு. ஒரு 1 மினிட்லேயே நல்லா ஆறிடும். இப்போ வந்து இந்த சுக்கை கொஞ்சம் தட்டி மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். சுக்கையும் மிளகையும் நம்ம மிளகையும் சுக்கையும் ஜாரில் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி மேக் ஷுர் ஜார் வந்து நல்லா தண்ணியே இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி இருந்துச்சுன்னா இப்போ அதெல்லாம் ஒட்டும், அப்புறம் அந்த உருண்டை வந்து கெட்டு போயிடும். ஸோ தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகு சுக்கையும் இந்த ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஃபைனாக பவுடர் பண்ணிக்கோங்க. இந்த பவுடரை ஒரு கிணத்துல போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வில் வச்சு ஆன் பண்ணிக்கோங்க. கடாய் நல்லா சூடானோடனே நம்ம முதல்ல எடுத்து வச்சுருக்க நல்லெண்ணெய் இதில் ஆட் பண்ண போகிறோம். நல்லெண்ணெய் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன் நான். அதை நீங்கள் ஃபஸ்ட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் நம்ம துருவி வச்சுருக்க தேங்காய் இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா வதக்கிக்கோங்க. இந்த உருண்டைகளுக்கு வந்து ஒரு வாரம் வரைக்கும் செல்ஃப் லைஃப் இருக்கும். ஸோ தேங்காவை நல்லா நீங்கள் வறுத்துட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் தாராளமாக இதை வச்சு நீங்கள் சாப்பிடலாம். ஸோ அதனால் தேங்காவை மாய்ஸ்டே இல்லாமல் நல்லா வதக்கிக்கோங்க. தேங்காயிலேருந்து இப்போ நல்ல ஸ்மெல் வர ஆரம்பிக்குது. இன்னும் நல்லா வறுக்கணும். இதை தேங்காயில் வந்து நம்ம உடம்புக்கு தேவையான கொழுப்புகள், நல்ல கொழுப்புகள் இருக்கு. அதனால தேங்காய் சாப்பிடும்போது நமக்கு தேவையான கொழுப்புகள் வந்து தேங்காயில இருந்து கிடைக்கும். தேங்காயோட கலரே மாறிடுச்சு பார்த்தீங்களா, நல்லா வறுபட்டிருக்கு. ஒரு மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இந்த மாதிரி டைம்ல நம்ம அரைச்சி வச்சிருக்க சுக்கு மிளகு பொடி வந்து இதுல ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இது கொஞ்சம் வதங்கினோன்னு அடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்க வெல்லத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். கை விடாம கிளறிட்டே இருங்க. அடுப்பு சிம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம்ல வைக்கிறதுக்கான அவசியமே இல்லை. நல்லா இந்த வெல்லம் நல்லா கரையட்டும். இது வெறும் கோல்டு காஃப்க்கு மட்டும் இல்லை, குட் ஃபார் டைஜஷன். இதில் நம்ம ஜாக்ரி எல்லாம் போட்டிருக்கனால கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கவங்கள இது சாப்பிட்டாங்கன்னா கொஞ்சம் கிளியர் ஆகும் அவங்களுக்கு. நல்லா பார்த்தீங்கன்னா அல்வா மாதிரி வந்துருச்சா. நல்லா இப்போ சூப்பராக இது வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இது ரெடி ஆயிடுச்சா இல்லையான்னு பார்க்கறக்கு ஒரு ட்ரிக் இருக்குது. எப்படின்னா, இந்த இது எடுத்து மிக்சர் எடுத்து ஒரு கப்பில் தண்ணி வச்சுருக்கேன், அதில் கொஞ்சம் விட்டு பாருங்கள். விட்டு பார்த்துட்டு இப்படி உருண்டை பதம் வருதா, இப்போ இது வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சூடாக இருக்குது, ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது. இது அப்படியே வந்து நம்ம ஒரு பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஏன்னா அப்போ தான் உருட்டுறக்கு வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் ஆற விட்டுட்டு அப்புறம் உருட்ட ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. நீங்கள் இதில் எதுவுமே க்ரீஸ் பண்ண தேவையில்லை. எண்ணெயோ நெய்யோ எதுவுமே க்ரீஸ் பண்ண தேவையில்லை. நம்ம ஏற்கனவே நல்லெண்ணெய் இதில் நிறைய விட்டுருக்கோம். ஸோ அந்த மிக்சரை அப்படியே இந்த பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இது பயங்கர சூடாக இருக்குது. தயவு செஞ்சு இதை தொட்டுறாதீங்க. கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கூலாகட்டும். ஆனால் தான் கொஞ்சம் வெதுப்பாக இருக்கும் போதே உருண்டை பிடிக்க ஆரம்பித்தாதான் உருண்டை பிடிக்க வரும். சூடு ஆறிடுச்சு, ஆனால் வெதுப்பாக இருக்குது. தொட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் வெதுப்பாக தான் இருக்குது. இந்த டைமில் வந்து நீங்கள் கரெக்டாக இது வந்து பிடிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இப்படி எடுத்திங்கன்னா பார்த்தீங்கன்னா இப்படி வருதா, அப்படியே பால்ஸ் மாதிரி உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கோங்க. நான் இந்த எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்லா பால்ஸாக உருட்டிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். எல்லாத்தையுமே நான் உருட்டியாச்சு. நல்லா பார்க்கவே நல்லா கமர்கட் மாதிரி இருக்குது. சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி உருட்டி தனித்தனியாக கொஞ்சம் வச்சுக்கோங்க. நல்லா கம்ப்ளீட்டாக கூல் ஆகுற வரைக்கும். ஏன்னா பக்கத்தில் வச்சிங்கன்னா ஒட்டுறக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் இந்த மாதிரி தனித்தனியாக செப்பரேட்டாக வச்சுக்கோங்க. நல்லா இது கூல் ஆகட்டும். கூல் ஆனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு உங்ககிட்ட காமிக்கிறேன். நம்மளோட தேங்காய் மிளகு உருண்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் கோல்டு காஃபி இருந்தால் தான் சாப்பிடணுன்ற கட்டாயம் கிடையாது. ஹெல்தி ஸ்நாக்கிங்க்கு ப்ரிஃபர் பண்ணுற எல்லாருமே இது தாராளமாக செஞ்சு சாப்பிட்லாம்.
இது பார்க்க தான் கம்மர்கட் மாதிரி இருக்குது. ஸ்மெல் கூட தேங்காவோட ஃப்ளேவர்லாம் நல்லா வருது. பட் இதில் வந்து நிறைய ஹிடன் நியூட்ரிஷனல் வேல்யூ அதிகமாக இருக்குது. நம்ம மிளகு, சுக்கு, வெல்லமெல்லாம் போட்டிருக்கோம். அதனால் இதில் ரொம்பவே வந்து சத்தான ஒரு தின்பண்டம் தான் இது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லாருமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்ககிட்ட சொல்லுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு கட்டாயம் இதை செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக இதை வந்து அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா ஜென்ரலாக குழந்தைங்களுக்கு ஸ்வீட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். இது வந்து மெடிசினல் வேல்யூ இருக்கிற ஒரு ஸ்வீட். நீங்கள் இதை சாக்லேட்டுன்னு சொல்லி கூட நீங்கள் அவங்களுக்கு தரலாம். ஸோ கண்டிப்பாக இதை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஈட் ஹெல்தி, ஸ்டே ஹெல்தி வித் காஷ். தேங்க்யூ.